Hello everyone, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எப்படி கிறிஸ்பியான சிக்கன் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் ஒரு 5 பீசஸ் சிக்கன் எடுத்துருக்கிறேன். அதில் 2 சைட்லையுமே ஸ்லைஸாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்லைஸாக கட் பண்ணி விடுறனால அந்த மசாலாலாம் உள்ளே நல்லா ஏக்கும். அப்புறமா இதுக்கு தேவையான பொருட்கள் என்னலாம்னா சிக்கன் 65 மசாலா, cornflour பவுடர், லெமன், சால்ட், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இது இவ்வளோதான். ஃபஸ்ட்டு நம்ம சிக்கன் 65 மசாலாவை ஒரு 3 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுத்துக்கோங்க, அது ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்ன்ஃப்ளவர் பவுடர் எடுத்துக்கலாம், அது ஒரு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். அப்புறமா 1 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிடலாம். அப்புறம் ஒரு ஹாஃப் லெமனை நல்லா புழிஞ்சு விட்டுடலாம். சீடு எதுவும் விழுந்துடாத மாதிரி புழிஞ்சிடலாம். நெக்ஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். அப்படியே மிக்ஸ் பண்ணி ஒரு 2 hours அப்படியே ஊறட்டு இருந்து அப்புறமா ஒரு கடாயில் ஆயில் விட்டுறலாம். இப்போ அப்படியே பொரிச்சு எடுத்துட வேண்டியது தான். சிக்கன் ஃப்ரை இப்போ ரெடி ஆகிடுச்சு. அப்புறமா ஒரு எக் அண்ட் பிரெட் க்ரம்ஸ் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த எக்கில் சிக்கன் பீசஸை டிப் பண்ணி எடுத்துக்கணும். அப்புறமா டிப் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீசஸை பிரெட் க்ரம்ஸில் போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். ரொம்ப கிறிஸ்பியான ஃப்ரைட் சிக்கன் ரெடி ஆகிடும்.